ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு விஎம் சமையல். விஎம் சமையலில் இன்றைக்கி ப்ளம் கேக்கு தான் பண்ண போகிறேன். நான் குக்கரில் உப்பு வந்து சேர்த்துருக்குறேன், ப்ரீஹீட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது ப்ரீஹீட் ஆகட்டும் ஒரு 10 நிமிஷம். பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் பால் வந்து அரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டர் வந்து அரை கப்பு பட்டரு இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து 1.5 கப்பு மைதா, அதில் வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கிறேன். நான் நல்லா ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இதோட வந்து சர்க்கரை அரை கப்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அதையும் ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த பால் பட்டரோட இந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் கேரமல்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இதனோட வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதனோட லிங்க்கை நான் உங்களுக்கு தரேன். நல்லா மைதாவை மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கேரமல் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் டூட்டி ஃப்ரூட்டி, பிளாக் திராட்சை போட்டிருக்கிறேன், முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம ஒரு பேட்டரில் இதை ஊற்றிடலாம். நான் இந்த மோல்டில் தான் நான் இப்போ அந்த இதை ஊற்ற போகிறேன். நான் இங்கே பட்டர் ஷீட்டில் வந்து ஆயில் இல்லைன்னா பட்டரை ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு இது போல் ஊற்றி நான் மேலே வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். இப்போ உள்ளே வச்சு 55, அதாவது 55லேருந்து 60 ஆகும், நம்ம வச்சுருவோம், பேக் பண்ணிடுவோம். இதை நான் இது போல் குக்கர் இது வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம உள்ளே வச்சு மூடிடலாம். உள்ளே வச்சாச்சு, கேஸ்கட் இல்லாமல் மூடிடலாம். கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக 55 நிமிஷம் ஆச்சு. தம்பிக்குட்டி வந்து ஊருக்கு கிளம்புறதுனால அர்ஜென்ட்டாக கேக்கை வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. தம்பி குட்டி ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பை பை சொல்லுங்க. கேக்கு தம்பிக்கு ஊட்டலாம். எப்படி இருக்கு? அவ்வளோதான் வியூவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ வியூவர்ஸ். விவசாயம் செழிக்கட்டும், நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்கட்டும். தேங்க்யூ வியூவர்ஸ்.